ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் கிரேவி குக்கரில் சுவையாக எப்படி சேர்த்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் சூடுபடுத்தி 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக கல்பாசி, 2 கிராம்பு, 1 பட்டை, 1 ஏலக்காய், பிரிஞ்சி இலை 2 இதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதும் இதில் 2 நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கும்போது இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் 1/2 kg சிக்கன் சுத்தமாக அலசிட்டு சேர்த்துக்கேன். மஞ்சத்தூள் போட்டு சுத்தமாக அலசிக்கிங்க. இப்போ சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் இதில் 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதையெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கலந்து கொடுத்து 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வதங்கி விட்டுடலாம். இப்போ சிக்கன் நல்லா 2 நிமிஷத்துக்கு வதங்கிடுச்சிங்க. இது கலந்து கொடுத்து இதில் 1/2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கறி மசாலா இதெல்லாம் சேர்த்து கலந்து கொடுத்து 2 டம்ளர் தண்ணி விட்டு குக்கர் மூடி போட்டு மிதமான தீயில 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. 2 விசில் வந்ததுக்கப்புறம் விஸ்கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் இப்போ மல்லித்தழை புதினா சேர்த்து இந்த சிம்பிளான சிக்கன் கிரேவி நீங்களும் செய்து பாருங்கள். தேங்க்யூ.